வணக்கம் நேர்களே. நம்ம நிகழ்ச்சியில பலவிதமான விஷயங்களை பத்தி நம்ம விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பொதுவா சோசியல் மீடியால பல விஷயங்களை ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு பேசிக் காரணம்னா தலைப்பு ஒரு மாதிரி இருக்கும், ஆனா உள்ள வச்ச கண்டென்ட் ஒரு மாதிரி இருக்கும். இது பேரு வச்சீங்களேடா சோறு வச்சீங்களான்றதுக்கு ஏத்த மாதிரி என்னதான் சோறு வச்சாலும் அதுக்கு பேரு தான் முக்கியம்னு சொல்லிட்டு நிறைய யூடியூபர்ஸ் விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பேஸ் பண்ணி தான் இன்னைக்கு 2 விஐபிகள் வந்திருக்காங்க. அவங்க இந்த தலைப்பை பத்தி என்ன பேசுறாங்கிறத நம்ம கேட்போம். முதல்ல நம்ம பார்க்க போறது நரசிம்மாவை தொட்டா கரண்ட்டுக்கே ஷாக் அடிக்கும். ஆனா இவர் எழுதுற கண்டென்ட்டோட தலைப்பை பார்த்தாலே நமக்கு ஷாக் அடிக்கும், தூக்கி அடிக்கும், எல்லாமே பண்ணும். லெட்ஸ் வெல்கம் உண்மையழகன். நம்ம 2வதா பார்க்க போற விஐபி எப்படின்னா, இவருக்கு 1000 கண்ணு பத்தவே பத்தாது. பல சோசியல் மீடியால வைரல் கண்டென்ட்டுக்காக வெறித்தனமா தேடிக்கிட்டு இருக்கிற ஒரு பர்சன் தான். லெட்ஸ் வெல்கம் கண்டென்ட் கண்ணாயிரம். உங்களுக்கு எப்படி உண்மை அழகன்னு பேர் வந்துச்சு? நான் பிறந்த உடனே எங்க அப்பா என்ன உத்து பார்த்தாரு. அதே நேம்புள்ளையான்னு பாத்துருப்பான். எங்க அப்பா உத்து பார்த்துட்டு, இந்த முகத்தை பார்த்தாலே இந்த பையன் வாயில இருந்து பொய்யே வராது, உண்மைதான் வரும். அதே சமயம் அவரை மாதிரியே ரொம்ப அழகா இருந்ததுனால அந்த உண்மையும் அழகையும் சேர்த்து உண்மை அழகன்னு பேர் வச்சுட்டேன். அவ்வளவும் பொய் கேட்டாலே உனக்கு தெரியல. துபாகூரு கப்சா இவன்லாம் உண்மை அழகனா. இவனுக்கு எல்லாம் பேரு அதை வச்சிருக்க கூடாதுங்க. புலி மூட்டை பொய் மூட்டைன்னு வச்சிருக்கணும். ஆமா ஆமா, இவர் பெரிய இவரு. கண்ணாயிரம் சார், நீங்க ஏன் அவர் பொய் சொல்றாருன்னு சொல்றீங்க? நீங்க பர்சனலா ஏதோ பாதிக்கப்பட்ட மாதிரி இருக்கே. மேடம், அந்த கொடுமையை ஏன் கேக்குறீங்க? சமீபத்துல ஒரு வீடியோ ஒண்ணுங்க, இந்த நடிகையின் குட்டை பாவாடை வீடியோ இதோ உங்களுக்காக. அவனை இன்னைக்கு செம்ம வேட்டடா அப்படின்னு சொல்லி வீடியோக்குள்ள போன நடிகை சின்ன வயசுல குட்டை பாவாடை போட்டு இந்த போட்டோ எடுத்து வீடியோல போட்டு ஏமாத்திட்டான் மேடம். நடிகை குட்டை பாவாடைன்னா போய் பாத்துருவீங்களா? இவெல்லாம் மனுஷனா மேடம்? உங்களெல்லாம் பார்க்க வைக்கிறதுக்கு தானடா இந்த மாதிரி டைட்டிலே போடுறது. நீங்க இந்த மாதிரி டைட்டில் ஒரு மாதிரி வச்சுட்டு உள்ள இருக்கிற கண்டென்ட் போடுறதுனால பொதுமக்கள் எவ்வளவு சஃபர் ஆகுறாங்கன்னு இப்ப இங்க பாத்தீங்களா? என்ன சஃபர் ஆகுறாங்க? அந்த மாதிரி டைட்டில் போட்டதுனால்தான் அந்த நடிகை போட்டோவை போய் பார்க்கணும்னு இந்த மாதிரி ஆளுங்க போய் பாக்குறாங்க. அதனாலதான் அந்த மாதிரி டைட்டிலே போட்டோம். ஆனா இது கூட பரவாயில்ல மேடம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எல்லாரும் முன்னாடியும் அவமானத்துல அழுது நின்னாரு அப்படின்னு ஒரு டைட்டில். தலைவரே அழுதுட்டாரா? அதுவும் அவமானப்பட்டு அழுதாரான்னு போய் பார்த்தா 25 வருஷத்துக்கு முன்னாடி வந்த தர்மதுரை படத்துல அவர் பேண்ட் அவுத்ததும் அவர் அழுதுனே நிப்பாரு ஸ்டைலா. அந்த வீடியோவை போட்டு எங்களை ஏமாத்திட்டான். இதெல்லாம் நியாயமா? ஏமா, நான் அழுதேன்னு டைட்டில் போட்டா என் பொண்டாட்டி கூட வந்து பார்க்க மாட்டான். சூப்பர் ஸ்டார் அழுதாருன்னு போட்டாதான் மக்கள் வந்து பார்ப்பாங்க. அதனாலதான் அந்த டைட்டில் அப்படி போட்டோம். நான் தான் மேடம் அந்த வீடியோ பார்த்து அவமானத்துல அழுதேன். கரெக்ட். நானும் ரீசெண்டா ஒரு யூடியூப் வீடியோ டைட்டில பார்த்தேன். அதுல அமைச்சர் பச்சை பச்சையாக பேசினார் அப்படின்னு போட்டிருந்தது. என்னடா நம்ம அமைச்சர் கோவப்பட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா, என்ன அமைச்சர் சேப்பு சேப்பா பேசினாரா? அது இல்ல சார், அமைச்சர் பச்சை காய்கறிகளை சாப்பிடுங்க, பச்சை கீரை வகைகளை எடுத்துக்கோங்க, இதெல்லாம் சாப்பிட்டா கொரோனா வராதுன்னு ஒரு குழந்தை மாதிரி அந்த மனசை சொன்னத பச்சை பச்சையா இவரு எழுது டைட்டில போட்டு ஏமாத்துறாரு. உங்களுக்கு எச்சத்தரமா இதெல்லாம் தெரியல? இதெல்லாம் உங்களுக்கு யாரு யோசிச்சு சொல்லிடுது? கேளு, நானே என் சுய சிந்தனையில யோசிச்சு போடுறதுமா. பெரிய கண்டுபிடிப்பு. சைனாக்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், அமெரிக்காக்காரன் என்னென்னமோ கண்டுபிடிப்பான். இவரு போய் சொல்றதுக்கு போய் பெருசா பெருமை பீத்தி நிற்கிறாரு. இதெல்லாம் கண்டுபிடிச்சாரு. அவராவது அதை கண்டுபிடிச்சாரு, நீங்க என்ன சார் கண்டுபிடிச்சீங்க? இதோ கண்டுபிடிச்சுக்கிறேன். உங்க தலையில ஒரு நரச்ச முடி இருக்கு, கரெக்டா? இதுக்கே நான் ஒரு கண்டென்ட் டைட்டில் போடுவேன். பெண்ணிடம் வெள்ளையாக தெரிந்ததை எட்டி பார்த்தார் இளைஞர். எப்படி பிச்சுக்காது சார்? இதுக்கு அவரே தேவையில்ல சார். இன்னொரு வீடியோ டைட்டில் பார்த்து அதிர்ந்து போயிட்டேன். முதல்வர் பத்திரிகையாளர்களை பார்த்து மூடின்னு போங்க அப்படின்ட்டாங்க. ஒரு முதல்வர் எப்படி இந்த மாதிரி எல்லாம் பேசுவாரு அப்படின்னு எனக்கு ஒரே ஆச்சரியமா போச்சு. உள்ள போய் பார்த்தா பத்திரிகையாளரை முகக்கவசம் போட்டு மூஞ்சிய மூடின்னு போங்கன்னு சொல்லியிருக்காரு. இது இப்படி போய் டைட்டில் போட்டா பாக்குறவங்களுக்கு அப்படியே பகீர்னாது. என்ன சார் டைட்டில் இது? ஆமாங்க, மூடிட்டு போங்கன்னு போட்டதுனால தானே நீங்க உள்ள போய் பாத்தீங்க. அதனாலதான் உங்களுக்கு மாஸ்கோட இம்பார்ட்டன்ஸ் தெரிஞ்சது. நீ எல்லாம் வீடியோக்கு டைட்டில் வையே, அவ்வளவுதான். ஏய், இது தெரிஞ்சுதான் நாங்க போடுறோம் டைட்டில். நான் ஒண்ணு பார்த்தேன், பிறந்த நாள் அன்று காதலனுக்கு மட்டும் திறந்து காட்டிய நடிகை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் ஒண்ணு எனக்கு இருந்தது. உள்ள போய் பார்த்தா அவ பிறந்த நாளுக்கு வந்த கிஃப்ட அவ லவ்வருக்கு மட்டும் ஓபன் பண்ணி காட்டியிருக்கா. காதலர்களுக்கு திறந்து காட்டுறத நீங்க எதுக்கு உள்ள போய் பாக்குறீங்க? உங்களுக்கு என்ன ஆர்வம்? ஆனா எனக்கு ஆர்வம் இருக்குது. அந்த வீடியோ எங்க மேடம் வந்துச்சு? அந்த லிங்க் எனக்கு வரவே இல்லையே. இருங்க
சார், நான் அந்த லிங்க் உங்களுக்கு அனுப்புறேன். தேங்க்யூ மேடம். சீக்கிரம் திறந்து காட்டுங்க. சீக்கிரம் அந்த திறந்த வீடியோவை காட்டுங்க. நீங்க செட்டப் பண்ணுங்க. ஏங்க அது கூட பரவாயில்லங்க. பிரதமர் மோடி சாயங்காலம் விளக்கு பிடிக்க சொன்னாருன்னு சொல்லிட்டாங்க. நானும் பதட்டத்துல ஒரு பிரதமர் இப்படி எல்லாம் பேசுவாரான்னு உள்ள போய் பார்த்தா சாயங்காலம் 9 மணிக்கு விளக்கை ஏற்றி பிடித்து நில்லுங்கள். ஆமாங்க, பிரதமர் வந்து விளக்கை ஏற்றி கையில புடிச்சு நில்லுங்கன்னு சொன்னாரு. இவர் எந்த படத்தை போய் பார்த்துட்டு அதே மூட்ல போய் இதை போய் பார்த்தாரோ எனக்கு தெரியல. இதுக்கு நாங்கெல்லாம் பொறுப்பு இல்லை. இதெல்லாம் பரவாயில்ல. இன்னொரு வீடியோக்கு டைட்டில் போட்டிருந்தான், அமைச்சரு சின்ன வீட்டுல இருக்கிறாரு அப்படின்னு ஒரு டைட்டில். ஓடு போட்ட சின்ன வீட்டுல அந்த அமைச்சர் குடுத்தனர் இருக்கிறாரு. இது எவ்வளவு பெருமைக்குரிய விஷயம். அந்த மாதிரி ஒரு நியூஸ் போடாம சின்ன வீட்டுல இருக்காருன்னா எங்களுக்கு எல்லாம் எப்படி இருக்கும்? கரெக்ட் சார். அவர் சொல்றதுலயே வாஸ்தவம் இருக்குல்ல. நீங்க ஏன் சார் அந்த மாதிரி டைட்டில் எல்லாம் வைக்கிறீங்க? இந்த மாதிரி ஒரு நல்ல அமைச்சரை இவங்க போய் பாப்பாங்களா? இந்த மாதிரி ஓட்டு வீட்டுல இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு பில்டப் எல்லாம் பண்ணி சின்ன வீடு அது இதுன்னு போட்டாதானே அந்த அமைச்சரை பத்தி இவங்க தெரிஞ்சுப்பாங்க. இவங்களுக்கு எல்லாம் இந்த மாதிரி டைட்டில் போட்டாதான் மேடம் இவங்க எல்லாம் உள்ள கொண்டு வர முடியும். வாடா வெளியே வந்தா. அதாவது பரவாயில்ல, பிரபல நடிகர் இப்போது மாமாவாயிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பதறிடுச்சு. என்னடா அது, சினிமால வாய்ப்பு கிடைக்காம இப்ப இந்த மாதிரி எல்லாம் இறங்கிட்டாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா அந்த நடிகரோட அக்காவுக்கு குழந்தை பிறந்திருக்கு. அதனால இவர் மாமாவாயிட்டாரு. ஏமா, அக்காக்கு குழந்தை பிறந்தா மாமா தாமா ஆக முடியும், சித்தப்பாவா ஆக முடியும். நான் உண்மையா தானே உள்ள போட்டிருக்கேன். இவனை போடணும் மேடம், முதல்ல இவனை போடணும். இவனை மாதிரி ஆட்கள் இருக்கிறதுனாலதான் பிரச்சனை. இன்னொரு செய்தியை கேட்டு நான் அப்படியே டென்ஷன் ஆயிட்டேன். நடிகர் நீண்ட நாள் வெறி தொடையை கடித்தார். இப்படி ஒரு தலைப்பை பார்த்து உள்ள போய் வெறி கொண்டு பார்த்தா அவருக்கு ரொம்ப நாளா ஆட்டு லெக் பீஸ் சாப்பிடணுமா, அந்த தொடையை கடிச்சுக்கிறாரு. அத போய் இப்படி போட்டுக்கிறான் மேடம். நான் என்னையே கடிச்சுக்கிறேன். இப்ப சொல்லுங்க மேடம், நான் அவனை என்ன பண்ணணும் சொல்லுங்க. எதை பண்றதா இருந்தாலும் இந்த ஷோ முடிச்சுட்டு நீங்க வெளில போய் பண்ணிக்கோங்க சார். அப்புறம் என்ன சார், போறதுதான் போறீங்க, அப்படியே கொஞ்சம் இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு நல்ல டைட்டிலையும் சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா நல்லா இருக்கும். என் ஸ்டைல்லயே ஒரு டைட்டில் சொல்லவா? 2 ஆண்களுடன் ஒரு பெண், யூடியூப் வீடியோவின் ரகசியம் அம்பலமானது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.